Welcome to MSDCRICKET Big Bash League 27th match Melbourne Stars Hobart Hurricanes கடையில் நடக்க போகுது. அதோட Fantasy 11 பார்க்க போறோம். பிட்ச் ரிப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஹோபர்ட்ல தான் இந்த மேட்ச் நடக்க போகுது. இந்த பிட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூட்ரல் ட்ராக், இந்த ட்ராக்கை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே யூஸ் பண்ண யூஸ்டு ட்ராக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தான் மேட்ச் நடந்தது. அவ்வளோ ரெடி பண்ண மாட்டாங்க. அதே ட்ராக்கை யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இனிஷியல் பேட்ஸ்மேன்ஸ் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ண முடியும். 1 or 2 overs நியூ பாலில் ஸ்டெடி பண்ணிட்டா அப்படின்றத சொல்லிக்கிறேன். க்ளவுடி கண்டிஷன் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் இனிஷியல் ஸ்விங் ஆஃபர் பண்ணும். அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டாங்க, நான் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். செகண்ட் ஹாஃப் ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். பேட்டிங் ஃபஸ்ட்டு டாஸ் பண்ணுற கேப்டன் ப்ரிஃபர் பண்ணால் நல்லாயிருக்கும். பேட்டிங் ஃபஸ்ட்டு டீம் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. டீம் நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது மெல்பர்ன் ஸ்டார்ஸை பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ரூ ஃப்ளெச்சர், மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் 2 பேரும் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு. 2 பேருமே ஸ்மாரான பர்ஃபார்மன்ஸ், கூடவே ஹில்டன் கார்ட்ரைட்டோட பர்ஃபார்மன்ஸும் ஒஸ்ட்டாக தான் இருந்துகிட்ருக்கு. 3 பேரும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் டவுன் ஆகிறது மெல்பர்ன் ஸ்டார்ஸுக்கு டோட்டலாக டவுன் அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா டாப் 3 ஃபெயிலியர் அந்த டீமை பெருசாக அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளெச்சரை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பேட்ஸ்மேன் சொல்லவே தேவையில்லை. ஆனால் ரீசெண்ட் டேஸில் பெரிய ஸ்கோரை விட்டு வரல. மார்க்கஸ் ஸ்டோய்னிஸும் அதே மாதிரி தான். ஒரு 1 or 2 மேட்சஸ் மட்டும் நல்லா பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, அவரோட கிரெடிட் அப்படின்றது பெரிய விஷயமா இருக்குது. அதனால் பர்சன்டேஜாக கம்மியாக எடுத்திருக்காங்க. அவரை கேப்டனாக ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கிராண்ட் லீக்கை பொறுத்த வரைக்கும் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். ஹில்டன் கார்ட்ரைட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான பேட்ஸ்மேன். ஆனால் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் 2-3 மேட்சஸை சொதப்பிட்டு இருக்காரு. ஆனால் கேச்சிங் பொசிஷனில் மேக்ஸிமம் கேச்சஸை பிடிச்சி அதில் பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துறாரு. கிளென் மேக்ஸ்வெல் பொறுத்த வரைக்கும் தனியாக போராடிட்டு இருக்காரு, பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி. ஏன்னா ஒரு சைடு பவுலர்ஸ் அட்டேஜ் நிறைய இன்ஜுரிஸ், டெல்பார் ஹுசைன் ஒரு சைடு இன்ஜுரி ஆனார், கால்ட்ரனைல் இன்ஜுரி ஆனார். அதுக்கப்புறம் போன மேட்ச்சில் நிக் மேட்டின்சன் அந்த கோட்டாவுக்கு போயிட்டார். நிறைய இன்ஜுரி, கோல்மேன், ஏகப்பட்ட பேர் உங்களோட ஸ்டார் பேட்ஸ்மேன், ஸ்டார் பவுலர்ஸ் அப்படின்ற மாதிரி இன்ஜுரி ஆகிருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான் அப்படின்னு சொல்லலாம். ஈவன் மார்க்கஸ் ஸ்டோய்னிஸே ஃபுல் ஃபிட்னஸோடு இருந்தார்னா ஒரு சைடு ஒரு சப்போர்ட் பண்ண முடியும் பவுலிங்கில் அப்படின்றது இருக்குது. அது இல்லாமல் இருக்கிறதும் கஷ்டம்தான். நிக்கோலஸ் பூரான் பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் ஆப்ஷன். இவர் ஒரு சூப்பர் பேட்ஸ்மேன் தான். இருந்தாலும் ஒரு மேட்ச் தான் நல்லா சைன் காட்டினார், அதுக்கப்புறம் பெருசாக இல்லை. பென்டங் அவரோட பர்ஃபார்மன்ஸ் டவுன் ஆகிறதுக்கு இவரோட டவுன் த ஆர்டர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மேபி ஓப்பனிங் இல்லை 1 down ஸ்டேஜில் இறங்குறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மேக்ஸ்வெல் அதை கன்சிடர் பண்ணுவாரா அப்படின்னு யோசிக்க வைக்குது. சாம் ரெயின்பேர்டை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் பவுலர் லிஸ்ட்டில் இருந்தாலும் டீசெண்டாக பேட் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ஸ்லாகில் ஓவர் வீசுவார், ஓப்பனிங் ஸ்பெல் வீசுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. லியம் ஹேச்சர் பொறுத்த வரைக்கும் டீசெண்டான பவுலர், ஓரளவுக்கு விக்கெட் டேக்கிங் அப்படின்றது இந்த சீசனில் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் ஓரளவுக்கு உங்கள் டீமோட பெஸ்ட் பவுலர் அப்படின்னு மாதிரியே இருந்துட்டு இருக்காரு. ஆடம் ஜாம்பா இன் அண்ட் அவுட் அப்படின்னு மாதிரி இருக்கிறதுனால உங்கள் டீமோட பெஸ்ட் அப்படின்னு மாதிரி கூட இவரை யோசிக்கலாம். ஆடம் ஜாம்பா சூப்பரான பவுலர். இவரை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் உள்ளே வந்துடுவார் அப்படின்ற ரிப்போர்ட் வந்துருச்சு. பில்லி ஸ்டான்லேக்கு பொறுத்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கால்ட்ரனைல் இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் பில்லி ஸ்டான்லே கூட அந்த பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. போன மேட்ச்லேயும் 3 விக்கெட்ஸ் எடுத்தார். ஜக்கீர் கானை பொறுத்த வரைக்கும் ஒரு சைனாமேன், ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் விக்கெட் டேக்கிங்கில் அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணல ஸ்டார்ஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். நிக் லார்கின், லான்ஸ் மாரிஸ் 2 பேரும் 12th and 13th மேனாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு. பென் மேக்டர்மெட், டார்ச்சி சாட் 2 பேரும் ஓப்பன் பண்ணுறாங்க ஹரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும். மேக்டர்மெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த டச் எங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆரம்பத்தில் அந்த ஸ்பீடு, அந்த டச்சு அப்படிங்கும்போது கான்ஃபிடண்ட்டாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் டவுன் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. டார்ச்சி சாட்டை பொறுத்த வரைக்குமே அகெயின்ஸ்ட் மேக்ஸ்வெல் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் டொமஸ்டிக் சீசனில் அதிகமாக டார்ச்சி சாட்டை எடுத்திருக்காரு அப்படின்ற வகையில் பார்க்கலாம். டேவிட் மாலன் பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு பேட்ஸ்மேன் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு எகென்ஸ்டாக போன மேட்ச் நல்லா விளையாண்டுருக்காரு, அது கண்டினியூ ஆகும் அப்படின்னு பார்க்கலாம். இருந்தாலும் கிளென் மேக்ஸ்வெல் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஓவர்ஸ் ட்ரை பண்ணலாம். ஒரு ஆஃப் பிரேக் லெஃப்ட் ஹேண்டர் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது காலின் இன்கிராம் இன்னொரு லெஃப்ட் ஹேண்டர் கண்டிப்பாக பார்க்கலாம். லெஃப்ட் ரைட்டு காம்பினேஷன் மெயின்டைன் பண்ணுறதுக்காக பீட்டர் ஹேண்ட்ஸ்கோ முன்ன பின்ன அப்படின்ற மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் பார்க்கலாம். டிம் டேவிட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காரு. இன்னொரு சைடு பீட்டர் ஹேண்ட்ஸ்கம் பொறுத்த வரைக்கும் எந்தளவுக்கு பேட்ஸ்மேன் அப்படின்னு தெரியும், கன்சிஸ்டன்ட் எப்படி இருந்திருக்காருன்னு தெரியும். ஆனால் ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் கொடுத்துட்ருக்காரு. டிம் டேவிட் கேச்சிங் பொசிஷன் ப்ளஸ்ஸு கிடைக்கிற சான்ஸை பயங்கரமாக யூஸ் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு பார்க்கலாம். நேதன் எல்லிஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஹிட்டரு. அதனால் போன மேட்ச்லாம் பவர் சர்ச்சில் இறக்கி விட்டு பார்த்தாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டு அகேன்ஸ்ட் பில்லி ஸ்டான்லேக்கு அவுட் ஆகிட்டார் அப்படின்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ஓரளவுக்கு டீசெண்டான ஹிட்டராக பார்க்கலாம். அந்த நேரத்தில் ஸ்லாகில் பவுலிங் சூப்பராக வீசுகிறாரு. இவரோட பவுலிங் அந்த எக்கனாமி தான் போன மேட்சை வின் பண்ண வச்சுது அப்படின்னே சொல்லலாம். ஜெகன் போத்தா பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டீசென்ட் பவுலர். இன்னும் இந்த எக்ஸ்பீரியன்ஸோட
இது வந்து காமிக்கிறார் அப்படின்றது பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஸ்காட் போலண்டை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வீசிட்டு இருக்காரு. இனிஷியல் ஓவர்ஸ் விக்கெட் டேக்கிங் அப்படின்றது நல்லா இருக்குது. அதே நேரத்தில் எக்கனாமியாக வீசுகிறார் அப்படின்ற ப்ளஸ் இருக்குது. ரிலே மெரடிட்டை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் ஓவர்ஸ் இந்த பிச்சு கொஞ்சம் ஹார்டு தான். மேபி ஒரு சைடு ஆண்ட்ரூ ஃப்ளெச்சர், மார்க்கஸ் ஸ்டோய்னிஸ் தடுமாற அந்த நேரத்தில் மெரடிட் விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். சந்தீப் லாமிச்சனை பொறுத்த வரைக்கும் சூப்பராக வீசினார். போன மேட்ச் 2 விக்கெட்டு, கொஞ்சம் ரன்ஸுக்கு போனார், அது பார்க்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்ல விக்கெட் டேக்கிங் பவுலர் அப்படின்றது எந்த டவுட்டுமே இல்லை. கேப்டன் சாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸ்வெல் மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருக்காங்க. இங்கே லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பவுல் பண்ணுவார், விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம். அதே நேரத்தில் பேட்டிங் எபிலிட்டி சூப்பராக காமிச்சிட்டு இருக்காரு. கன்சிஸ்டன்ட் இருந்துட்டு இருக்கிறதுனால நல்ல சாய்ஸாக பார்க்கலாம். டார்ச்சி ஷாட்டு இன்னொரு சாய்ஸு சூப்பராக வந்து பேட் பண்ணுவார். சில நேரத்தில் பவுல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். டேவிட் மாலன் பொறுத்த வரைக்கும் சூப்பராக அவரோட கன்சிஸ்டன்ட் ஃபார்மாக காட்டிக்கிட்டு இருக்காரு. இங்கே மார்க்கஸ் ஸ்டோய்னிஸு ரிஸ்கி கேப்டனுக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பயங்கரமாக கலக்கியிருக்காரு. போன சீசனில் ஹையஸ்ட் ரன்னராக இருந்திருக்காரு, ரன் கெட்டராக இருந்திருக்காரு. இருந்தாலும் இங்கே வந்து சுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறது அப்படிங்கிறது வருத்தமான ஒரு விஷயம் தான். ஹில்டன் கார்ட்ரைட்டு டாப் ஆர்டரில் இறங்குறாரு, கேச்சிங் பொசிஷன்ஸில் நிற்கிறாரு, கொஞ்சம் கேப்பபிலிட்டி இருக்குது, ஹிட்டிங் எபிலிட்டி இருக்குது, லாங்காக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பிளேயர் தான். அந்த சீசனில் சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. பென் மேக்டர்மட் இன்னொரு சைடு அதே அளவுக்கு தான் சொல்ல முடியுது. ஆரம்பத்தில் சூப்பராக விளையாண்ட இந்த சீசன் ஸ்டார்டரில் நல்ல டச்சில் இந்த மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் ஸ்லோ ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. காலின் இங்கிராம் பொறுத்த வரைக்கும் இந்த டாப் ஆர்டர் ஃபெயில் ஆகிறப்ப இவர் லாங்காக எடுத்துகிட்டு போயிடுவார், அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் தான். அது மட்டும் இல்லை, இவரும் கேச்சிங் பொசிஷன்லேருந்து நிறைய கேச்சஸ் பிடிக்கிறார், ரன் அவுட்ஸ் இந்த மாதிரி விஷயத்தில் இன்வால்வ் ஆகிறார். அப்படின்னால கண்டிப்பாக காலின் இங்கிராமும் பெட்டரான சாய்ஸ் ரிஸ்கி கேப்டனுக்கு அப்படின்னு பார்க்கலாம். என்னோட டீமை ஷோ பண்ணி நான் டீம் பொறுத்த வரைக்கும் கேப்டன் மேக்ஸ்வெல், வைஸ் கேப்டன் பொறுத்த வரைக்கும் டார்ச்சி ஷாட்டுக்கு பதிலாக நீங்கள் வேறு யாராவது ட்ரை பண்ணுறாலும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா டார்ச்சி ஷாட் அகெயின்ஸ்ட் மேக்ஸ்வெல் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதை ஈஸியாக பண்ணிடுறாரு மேக்ஸ்வெல்லை பொறுத்த வரைக்கும், அந்த வகையில் யோசிக்கலாம். அதே நேரத்தில் டார்ச்சி ஒரு சின்னதாக சேஃபாக ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா சம்டைம் பவுல் பண்ணி விக்கெட் எடுத்துறார் அப்படின்ற அந்த ஒரு விஷயந்தான். ஆனால் எந்த அளவுக்கு இந்த யூனிட்டுக்கு அகெயின்ஸ்டாக எடுக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருந்தால் டார்ச்சி ஷாட் கொஞ்சம் பவுல் பண்ணால் வாய்ப்பு அதிகம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இந்த சைடை பொறுத்த வரைக்கும் ஸ்டோய்னிஸ் எடுத்திருக்கேன், சூப்பரான பேட்ஸ்மேன். இது வரைக்கும் ஃபெயிலியர் அப்படின்றது தான் அதிகமாக கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இந்த மேட்ச்சு சின்னதாக ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அவரை பொறுத்த வரைக்குமே அவர் கம்பேக் பண்ணுறதுக்கு இது முக்கியமான மேட்ச் அப்படின்னே பார்க்கலாம். கார்ட்ரைட் மேலே எடுத்திருக்கேன், காலின் இங்கிராம் கண்டிப்பாக தேவை. டேவிட் மாலன் மேக்ஸிமம் இந்த கோம்போவோட தான் போகிறாங்க. ஒரு சைடு ஃப்ளெச்சர் இருக்கார், கிரெடிட் 9 அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட வந்து வரல. இங்கே மேக்டர்மட்டு சூப்பரான சாய்ஸ், விக்கெட் கீப்பர் சைடு ஓப்பன் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஓரளவுக்கு கேட்ச் அப்படிங்கிற வகையிலையும் சில விஷயங்கள் பண்ணிடுறாரு. அப்படின்னால இந்த நல்ல சாய்ஸாக பார்க்கலாம். இங்கே நேத்தன் எல்லிஸு ஒரு சூப்பர் சாய்ஸு, ஸ்லாகில் வீசுகிறாரு. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் முன்னாடி ப்ரொமோட் பண்ணுறாங்க, அந்த வகையிலையும் பெட்டராக பார்க்கலாம். போலண்டை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் ஓவர்ஸில் விக்கெட் எடுக்கக்கூடிய அந்த கேப்பபிலிட்டி இருக்குது. அந்த வகையில் இங்கே இனிஷியல் பேட்ஸ்மேன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறதுனால கண்டிப்பாக போலண்டு கொஞ்சம் பெட்டராக பார்க்கலாம். ஹேச்சர், ரெயின்பேர்டு கண்டிப்பாக அங்கே ஜாம்பாவை மிஸ் பண்ணுறோம். ஜாம்பாவை பொறுத்த வரைக்கும் கிரெடிட் அப்படின்றது 9 கிரெடிட்டில் இருக்கனால அங்கே ஒரு பெரிய ப்ராப்ளம் இருக்குல்ல. ஸ்டோய்னிஸை எடுத்துகிட்டு தான் ஜாம்பாவுக்கு போனேன். ஸ்டோய்னிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் லீக்கில் நிறைய பேர் எடுத்துகிட்டு வருவாங்களான்றது கொஸ்டின் தானே. 38% தான் இப்போதைக்கு இருந்திருக்கு அப்படின்றது. ஸோ மேபி இன்க்ரீஸ் ஆகலாம், அது ஒரு விஷயம். அது ஆன் டைமில் கொஞ்சம் சேஞ்சஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் லீக்கில் பர்சன்டேஜாக குறைவாக எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகம் அப்படின்னு பார்க்கும்போது ஜாம்பாவுக்கு நீங்கள் போகிறதுனா போகலாம். இப்போதைக்கு ஜாம்பா கம்மியான பர்சன்டேஜில் இருக்காங்க. ஆன் டைமில் ஒரு அவைலபிலிட்டி தெரிஞ்சுதுன்னா ஜாம்பாவுக்கு அதிகமாக போவாங்க அப்படின்றதோட இந்த வீடியோ முடிச்சுக்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மிக்க நன்றி.